வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து பென்னி சில்க்குங்க. பென்னி சில்கில் நல்ல 4 பேட்டை பார்டரோடங்க, அன்னப்பச்சியோட, நல்ல டைமண்டு சட்டப்பேட்டோட நல்ல அருமையான ஒரு பியூட்டிஃபுல் ட்ரெடிஷ்னலான ஒரு ஃபேன்சி அப்டேட் பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷன். இன்றைக்கி ரெண்டு விதமான விலையில் இன்றைக்கி வீடியோ வருதுங்க. இது வந்து ரேட் வந்து 550 ஸ்பெஷல். இன்றைக்கி மட்டுமே ஸ்பெஷல் ரேட்டு. ஏன்னா நம்ம வந்து 699 கொடுத்துட்டு இருந்தது. இன்றைக்கி வந்து 550 ஒன்லி, 550 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ ஜென்ரலாக ஆன்லைனில் வந்து இதோட ரேட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 599, 650, 699 ப்ளஸ் ஷிப்பிங்கை வந்து அவங்க 50-100 வரைக்கும் கேட்குறாங்க. ஸோ நம்ம அந்த மாதிரி இல்லாமல் ஸ்பெஷல் ஆஃபர் உங்களுக்கு எப்படி பார்த்தாலுமே 100 to 200 ருபீஸ் பெனிஃபிட்டான ஸ்பெஷல் ரேட்டில் தான் தரோம். ஸோ இது பிளாக் அண்ட் ஒயிட் வந்து 550 ஒன்லி, ஃப்ரீ தமிழ்நாடு, ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு. ஸோ ஃப்ரீ ஷிப்பிங்னா நான் உடனே அந்த வார்த்தை சொல்ல மாட்டேன், தமிழ்நாடு மட்டுமே. ஸோ அழகாக நேர்த்தியாக இருக்கிற இந்த அப்டேட் ஹிட் டிசைன்ஸ் செம்ம சூப்பரான வெரைட்டிங்க. அடுத்தது இந்த ரெயின்ட்ராப், பின்னி சில்கில் ரெயின்ட்ராப்பு செம்ம ஹெவி குவாலிட்டி, செம்மையாக அழகாக இருக்குது. இதோட ரேட் வந்து எல்லாமே ஆன்லைன் வந்து எல்லாருமே கொடுக்குற ரேட் வந்து 850க்கு மேலே தான் கொடுக்குறாங்க. நம்ம வந்து 650 ஒன்லி. அருமையான பிராண்டடுங்க, செம்ம பிரிண்டிங்கு, செம்ம ஃபேப்ரிக்கு, ரெயின்ட்ராப். ஸோ ரெயின்ட்ராப் அந்த ஜரி ஒர்க்கு எண்டு வரைக்கும் முந்திலையும் இருக்குது, சாரிலையும் இருக்குது, நல்ல கிராண்டாகவும் இருக்கும். நல்ல ரிச்சான ஸ்பெஷல் ப்ரீமியம் ஜரி ப்ளவுஸில் பாருங்கள் அந்த ரெயின்ட்ராப் அந்த இந்த அப்படியே அழகாக ஜம்முன்னு இருக்குங்க. எல்லாமே ப்ரீமியம் கேட்டகரி. ஸோ ப்ரீமியம் எல்லாமே ஃபேன்சி, கிளாஸ் ஃபேன்சி. இந்த மாதிரி பவுச் பேக்கில் நல்லா நீட்டாக அழகாக உங்களுக்கு கொரியரில் அப்படியே நீட்டாக வந்துடுங்க. வித் கேட்லாகோட எல்லாமே கேட்லாக் மாடலு. ஸோ ப்ரீமியம் ரேஞ்ச், ப்ரீமியம் கேட்டகரி, சூப்பரான உங்களுக்கு பெனிஃபிட்டபுளான ஸ்பெஷல் ரேட். எல்லாமே ஸ்பெஷல், எல்லாமே குவாலிட்டி, எல்லாமே அப்டேட்டடு. ஸோ ரொம்ப ஸ்பெஷலாக, ரொம்ப அழகாக நேர்த்தியாக கொடுக்குறோம். அழகான இந்த கலம்கரி பல்லுவோட ப்ளவுஸும் ஃபேண்டாஸ்டிக். இது எல்லாமே 630ங்க. மீட்ரு நம்மகிட்ட சொல்ல வேண்டியதே இல்லை, ஏன்னா மீட்ரு நம்மது எப்போயுமே பக்காவாக இருக்குங்கிறது கஸ்டமருக்கு எல்லாரும், நீங்கள் ரெகுலராக வாடிக்கையாளருக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ புதுசாக பார்க்குறவங்களுக்கான ஒரு தகவல். ஸோ மீட்ரு எல்லாமே 630 பக்காவாக இருக்கிற ஃப்ளீட்ஸ் கரெக்டாக வர்ற இது ப்ளவுஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டாலுமே ஃப்ளீட்ஸ் கரெக்டாக உட்காருங்க. ஸோ தெளிவான இந்த பர்ஃபெக்டான இந்த பிராண்டட் குவாலிட்டி வெறும் 650 மட்டுமே. ஸோ கிளாஸாக இருக்குது, எல்லாமே கிளாஸ், எல்லாமே கலம்கரியில் அப்படி பாருங்கள். அந்த ஒரு இந்த ரெயின் ட்ராப்போட அப்படியே லேவண்டர் ஷேடில் பாருங்கள் எப்படி இது அருமையான கலர் காம்போ பாருங்கள். இந்த இடத்துல ஸ்ப்ரே டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது, தெளிவாக இருக்குது, சூப்பர் ஹிட் டிசைன்ஸ் பாருங்கள். ப்ளவுஸும் நல்லா அழகுங்க. ப்ளவுஸ் பாருங்கள், செம்ம ஹிட்டு, செம்ம குவாலிட்டி, தெளிவான குவாலிட்டியை கண்டிப்பாக மிஸ் பண்ண வேண்டாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் காம்பினேஷன். ஒரு மாதிரி சில்க் ஆலிவில் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு லைட்டான ஒரு சில்க் ஆலிவ்லேயே லைட் ரொம்ப வாட்டர் சில்க் ஆலிவ் கலர், அந்த மாதிரியான கலரில் அதில் இந்த மாதிரி ஃபேன்சி பிரிண்டெல்லாம் கொடுத்து நல்ல அழகாக கொடுத்துட்ருக்கோம். ப்ளவுஸும் பாருங்கள், செம்ம ப்ளவுஸுங்க, செம்ம கலர். உங்கள்கிட்ட இல்லாத மாதிரியான கலரில் காம்பினேஷனில் நிறைய புதுசு, எல்லாமே புதுசுங்க. நம்ம டெய்லி அப்டேட்டே புதுசு தான். ஸோ டெய்லியும் நியூ அப்டேட், நியூ குவாலிட்டியில் புதுசாக கொடுத்துட்டே தான் இருப்போம். எல்லாமே ஸ்பெஷல் ப்ளவுஸுங்க. ஸோ கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். அது இல்லாமல் வெட்டிங்க்கான நிறைய வெரைட்டி வந்திருக்குங்க. காஞ்சிபுரம் நிறைய வெரைட்டி வந்திருக்கு. சில்க் சாரீ கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். சூப்பரான ஒரு ஆஃபர் சேலில் நாங்கள் வச்சுருக்கோம். கண்டிப்பாக வந்தீங்கன்னா பியூர் காஞ்சிபுரம் வந்து நாங்கள் ஸ்பெஷல் ஆஃபரில் நம்ம நிறைய கொடுத்துட்ருக்கோம். ஸோ வெட்டிங்க்கான காஞ்சிபுரம் சாரீ, பியூர் காஞ்சிபுரம் 10-15 மேலே உள்ள சாரீ எல்லாமே சூப்பர் ஸ்பெஷல் ஆஃபரில் நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் வந்தால் நேரில் பார்த்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி மென்ஸுக்கான போட்மேன் நம்ம வந்து பை 2 get 2 ஆஃபர். ஸோ கல்யாணத்துக்கு கிஃப்ட் தரணுமா கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். சூப்பர் டீசன்ட். எல்லாமே நம்ம ஆஃபர் கொடுக்கறதுனால நம்ம ஆஃபர் மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நினைக்க வேண்டாங்க. எல்லாமே நாங்கள் ஓனாக நாங்கள் ரெடி பண்ணி தயார் பண்ணுறதுனால இந்த ஆஃபரில் எங்களால் சாத்தியமாகுதுங்க. எல்லாமே ஒரிஜினல் சூப்பரான ஆஃபர். கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். தேங்க்யூ.